கும்பலாக சுத்துவோம் நாங்க ஐயோ எம்மன்னு கத்துவோம். கத்துறேன்னு கேட்டா உன்ன வாயிலேயே கொத்துவோம். எங்க புள்ளிங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன மயங்கி ஓய்ந்துரும். உண்மைங்க நயன்தராம கூட விழுந்துரும். இப்ப புது நடிகை கீர்த்தி சுரசம் சேர்ந்து ஓய்ந்துரும். கும்பலாக சுத்துவோம் நாங்க ஐயோ எம்மன்னு கத்துவோம். கும்பலாக சுத்துவோம் நாங்க ஐயோ எம்மன்னு கத்துவோம். கத்துறேன்னு கேட்டா உன்ன வாயிலேயே கொத்துவோம். எங்க புள்ளிங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன மயங்கி ஓய்ந்துரும். உண்மைங்க நயன்தராம கூட விழுந்துரும். இப்ப புது நடிகை கீர்த்தி சுரசம் சேர்ந்து ஓய்ந்துரும். கும்பலாக சுத்துவோம் நாங்க ஐயோ எம்மன்னு கத்துவோம். கும்பலாக சுத்துவோம் நாங்க ஐயோ எம்மன்னு கத்துவோம். கத்துறேன்னு கேட்டா உன்ன வாயிலேயே கொத்துவோம். எங்க புள்ளிங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன மயங்கி ஓய்ந்துரும். உண்மைங்க நயன்தராம கூட விழுந்துரும். இப்ப புது நடிகை கீர்த்தி சுரசம் சேர்ந்து ஓய்ந்துரும். கும்பலாக சுத்துவோம் நாங்க ஐயோ எம்மன்னு கத்துவோம். கும்பலாக சுத்துவோம் நாங்க ஐயோ எம்மன்னு கத்துவோம். கத்துறேன்னு கேட்டா உன்ன வாயிலேயே கொத்துவோம். எங்க புள்ளிங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன மயங்கி ஓய்ந்துரும். உண்மைங்க நயன்தராம கூட விழுந்துரும். இப்ப புது நடிகை கீர்த்தி சுரசம் சேர்ந்து ஓய்ந்துரும். கும்பலாக சுத்துவோம் நாங்க ஐயோ எம்மன்னு கத்துவோம். கும்பலாக சுத்துவோம் நாங்க ஐயோ எம்மன்னு கத்துவோம். கத்துறேன்னு கேட்டா உன்ன வாயிலேயே கொத்துவோம். எங்க புள்ளிங்க எல்லாம் பயங்கரம்.